ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாருக்குமே சளி பிடிக்குது. ரொம்ப சளி பிடிச்சிட்டு ஒரு இருமல்ல போய் விட்டுருது. சோ அதுக்கு ஒரு அருமையான ஹெர்பல் ட்ரிங்க் நான் சொல்றேன். 1 டீஸ்பூன் அதிமதுரம் பொடி, 1/2 டீஸ்பூன் கடுக்காய் பொடி, மிளகு 1 பிஞ்ச். இத மூணையுமே தண்ணியில போட்டு நல்லா கொதிக்க வச்சு இருமல் உங்களுக்கு வர்றப்பெல்லாம் நீங்க குடிக்கலாம். ஒரு நாளைக்கு 4 வேளை குடிக்கலாம். இல்ல அப்படின்னா இருமல் வர்றதுக்கு முன்னாடி ரெகுலராவே ஒரு இருமல் டானிக் குடிக்கிற மாதிரி ஒரு நாளைக்கு 4 வேளை நீங்க குடிச்சிட்டீங்கன்னா இருமல் வராமையே நீங்க தடுக்கலாம். ஏன்னா இந்த பொடிகள்லாம் பாத்தீங்க அப்படின்னா சும்மா வெளிப்படையா சிம்டம்ஸ்க்காக இருமலுக்காக எடுக்கிற விஷயம் இல்ல. இருமலுக்குரிய ரூட் காசான விஷயங்கள் எல்லாத்தையுமே இது சரி பண்ணி சளியையுமே இலக்கி வெளியேற்றிடும். சோ அதனால இருமல் உங்களுக்கு வராது. தேங்க்யூ.